Prove that cos theta plus I sin theta by sin theta minus I cos theta power 4 is equal to 1 என நிறுவுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஷினை வந்து ஃபஸ்ட்டு பார்த்து அப்படியே எழுதிங்க. தனித்தனியாக பவரை பிரிச்சுருங்க. பவர் 4 இப்போ காஸ் தீட்டா ப்ளஸ் ஐ சைன் தீட்டா இந்த ஃபார்மேட்டுக்கு இங்கே கீழே உள்ளதையும் நம்ம கொண்டு வரணும். அப்போ தான் கேன்சல் பண்ண முடியும். அப்போ நான் எப்படி கொண்டு வர பாருங்கள். சைன் தீட்டா மைனஸ் ஐ காஸ் தீட்டா இதை பார்த்து நான் எடுத்து எழுதிடுறேன். அப்போ மைனஸ் ஐ காஸ் தீட்டா ஃபஸ்ட் எழுதிட்டு ரெண்டாவது ப்ளஸ் சைன் தீட்டா எழுதுகிறேன். இந்த ப்ளஸுக்கு நான் எக்ஸ்பான்ஷன் கொடுக்குறேன். எப்படின்னா மைனஸ் ஐ ஸ்கொயர்டு வேல்யூ மைனஸ் ப்ளஸ், அதனால் ப்ளஸ் சைன் தீட்டா அந்த இடத்துல அப்படியே எழுதிட்டு மைனஸ் ஐ ஸ்கொயர் போட்டேன். இந்த ஐ காஸ் தீட்டா எடுத்து எழுதிடுங்க. இங்கே ஒரு மைனஸ் ஐ, இங்கே ஒரு மைனஸ் ஐயை நம்ம வெளில ஷிஃப்ட் பண்ணோம்னா அப்போ காஸ் தீட்டா இருக்கும், இங்கே ப்ளஸ் ஐ சைன் தீட்டா இருக்கும். அப்போ இந்த வேல்யூ தான் நம்ம என்ன பண்ணுறோம் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அப்போ இந்த வேல்யூ காஸ் தீட்டா ப்ளஸ் ஐ சைன் தீட்டா பவர் 4 இருக்குல்ல, அதை எடுத்து எழுதிடுங்க. சைன் தீட்டா மைனஸ் ஐ காஸ் தீட்டாவுக்கு பதிலாக நான் யூஸ் பண்ணுற பாருங்க மைனஸ் ஐ காஸ் தீட்டா ப்ளஸ் ஐ சைன் தீட்டா அதை எழுதுகிறேன். மைனஸ் ஐ காஸ் தீட்டா ப்ளஸ் ஐ சைன் தீட்டா பவர் 4. அப்போ இதோட வேல்யூ இதுக்கு ஈக்குவலாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா காஸ் தீட்டா ப்ளஸ் ஐ சைன் தீட்டா பவர் 4 அப்படி எழுதணும். மைனஸ் ஐ பவர் 4 எழுதுகிறோம். காஸ் தீட்டா ப்ளஸ் ஐ சைன் தீட்டா பவர் 4. ஏன்னா இந்த 4 வந்து பவரில் உள்ள 4 வந்து இது ஐக்கும் பவர் இதுக்கும் பவர், அதனால இங்கேயும் பவர் 4 இங்கேயும் பவர் 4. இது ரெண்டையும் கேன்சல் பண்ணுங்க. அப்போ இங்கே 1 இருக்கும், 1 எடுத்து எழுதிடுங்க. மைனஸ் ஐ பவர் 4ஓட வேல்யூ 1. ஏன்னா ஐ பவர் மைனஸ் ஐ பவர் 4 வேல்யூ வந்து 1. அப்போ 1/1 வந்து 1 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே நெக்ஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக கொண்டு வரணும் அப்படின்னா காஸ் தீட்டா ப்ளஸ் ஐ சைன் தீட்டா டிவைடட் பை சைன் தீட்டா மைனஸ் ஐ காஸ் தீட்டா பவர் 4. இதை நீங்கள் எழுதிடுங்க. காஸ் தீட்டா ப்ளஸ் ஐ சைன் தீட்டா எழுதிட்டு இதை நம்ம எப்படி கொண்டு வந்திருக்கோன்னு பாருங்கள். மைனஸ் ஐ காஸ் தீட்டா ப்ளஸ் ஐ சைன் தீட்டா மேலே எக்ஸ்பாண்ட் பண்ணியிருக்கேன். பவர் 4 அப்படி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஸ்டெப்பும் ஒரே மாதிரியான ஸ்டெப் கேன்சல் பண்ணிடுங்க. அப்போ மேலே கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்ன இருக்குன்னா 1 மட்டும் இருக்கும். மைனஸ் ஐ பவர் 4. அப்போ 1 பவர் 4னா 1, உங்களுக்கு 1 பவர் 4னா 1, மைனஸ் ஐ பவர் 4னா வேல்யூ வந்து 1. அப்போ 1/1 1. ஓகே, இதுதான் இதில் உள்ளது. ஓகே, தேங்க்யூ.